மா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுக்கோ, நான் கிளம்புறேன். இந்தா. சரித்தா. ஏத்தா ரொம்ப வெயில் அடிக்குது, மயக்க வர்றது மாதிரி இருக்கு. ஒரு 2 பாத்தி தான் இருக்கு. என் கூட சேர்ந்து அந்த களையை எடுத்தேன், 2 பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போயிடுவோம் சாமி. ஏமா படிக்கிற பிள்ளைய களை எடுக்க சொல்ற? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு இருக்கேன், என்ன போய் தோட்டத்து வேலை செய்ய சொல்ற? ஏம்மா படிக்கிற பிள்ளை எதுக்கு வேலை சொல்லிட்டு இருக்க? ஒரு பாத்தி தானே, நான் எடுத்து விட்றேன் வா. பார்த்தேல்லத்தா, அந்த பிள்ளை எம்பிட்டு படிப்பு படிச்சிருக்கு, 2 டிகிரி என்னமோ முடிச்சிருக்குது. அப்படி இருந்து எங்க அப்பா ஆத்தா செஞ்ச விவசாயத்தை விட மாட்டேன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏத்தா நான் வெயில்ல காஞ்சாலும் பரவாயில்ல, ஏன் பிள்ளை ஆஃபீஸ்க்குள்ள கால் மேல கால் போட்டு நிழலுக்குள்ளேயே வேலை பார்க்கணும் தானே இத்தனை பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அது என்ன சொன்ன? தோட்டத்து வேலையா? தோட்டத்து வேலைன்னா அவ்வளோ அலட்சியமா? எங்களை மாதிரி விவசாயிகளும் நாங்களும் நிழலுக்குள்ளேயே தான் வேலை பார்ப்போம் அப்படின்னா கஞ்சி தண்ணிக்கு எங்க சாமி போறது? என்னால முடியாது, போமா. சரி, படிச்சிருக்கேன், இந்த வேலையத்தையும் செய்யணும்னு நினைக்க கூடாது சாமி. உழைக்கணும்ல, எந்த வேலையா இருந்தாலும் செய்யணும்ல தங்கம்.